யார் பாக்கியவான்கள் என்ற தலைப்பின் கீழாக நாங்கள் தியானிக்க போகிறோம். කවුද භාග්‍යවන්තයෝ කියන මාතෘකාවෙන් අපි උන්වහන්සේගේ වචනේ මෙනෙහි කරනවා. வெளிப்படுத்தல் புத்தகத்திலே එළිදරව් පොතේ முதலாவது அதிகாரத்திலே පළවෙනි පරිච්ඡේදයේ மூன்றாவது வசனம். තුන්වෙනி පදය புதிய ஏற்பாட்டிலே 333 தமிழ் வேதாகமத்திலே සිංහල බයිබලයේ 366 වෙනි පිටුව 333 புதிய ஏற்பாட்டிலே வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிப்போம். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதி இருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். காலம் சமீபமாய் இருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? මේ වචනේ සඳහන් වෙන්නේ இந்த வசனங்கள், அதாவது இந்த வெளிப்படுத்தல் புத்தகமானது தேவன் யோவானுக்கு வெளிப்படுத்தின காரியங்களை, கடைசி காலங்களில் நடக்கிற காரியங்களை விசேஷமாக எழுதப்பட்டிருக்கிறது. මේ එළිදරව් පොත උන්වහන්සේ යෝවාන් තුමාට එළිදරව් කරපු දේවල් අන්තිම කාලේ සිදුවෙන්න යන දේවල් ලියලා තිබෙනවා. இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அவருடைய சாட்சியை குறித்தும் அவர் கண்ட தரிசனங்களை குறித்தும் எழுதி வைத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். යේසුස් වහන්සේ කෙරෙහි එයා දැක්කෝ දේ කියන දේ, ආකාරයේ සාක්ෂි කියන දේ එයා ලියලා තියෙන එකක් බලනවා. ஹalleluya ஹalleluya. இந்த வசனங்களை என்னன்னு சொல்றாரு? කියවන්නේ වචනේ මොනවාද කියලාද කියන්නේ? என்ன சொல்றாரு? මොනවාද කියලාද කියන්නේ? ஒவ்வொரு வசனங்களும் මේ ලියලා තිබෙනා සෑම වචනයක්ම මොන වචනද? தீர்க்க தரிசன வசனங்கள். අනාගත වචන. இது சாதாரணமான வார்த்தைகள் அல்ல, සාමාන්‍ය වචන නෙවෙයි, சாதாரணமான வாக்கியங்கள் அல்ல. සාමාන්‍ය වාක්‍යයක් இந்த නෙවෙයි. வேதாகமத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களும் දෙවියන් වහන්සේගේ වචනේ තිබෙනා වූ සෑම වචනයක්ම என்ன வார்த்தைகளா? මොන වචනද? தீர்க்க தரிசன வசனங்கள். අනාගත වචන. அதனால நாங்க ஜெபிக்கிறோம், ஆண்டவரே தீர்க்க தரிசனமாய் நீங்க பேசுங்க. ඒ නිසා තමයි අපි යාඥා කරන්නේ අනාගත වචනයක් ලෙස ඔබ වහන්සේ අපි සමග කතා කරන්න කියලා. ஹalleluya. ஹalleluya. இப்ப யோவான் என்ன சொல்லுகிறார் பாருங்க. යෝවාන් තුමා මොනවද කියන්නේ? இந்த தீர்க்க தரிசன வசனங்களை මේ අනාගත වචන வாசிக்கிறவர்களும் කියවන්නාද என்ன செய்றவங்க? මොනා කරන අයද? முதல்ல என்ன செய்றவர்கள்? ප්‍රථමයෙන් මොනා කරන අයද? என்ன செய்றவங்க? මොනා කරන අයද? வாசிக்கிறவர்களும். කියවන්නාද? அடுத்ததாக ඊට පස්සේ கேட்கிறவர்களும். අසන්නාද? மூன்றாவதாக තුන්වෙනිට அதை කියනවා கை கொள்ளுகிறவர்களும். ඒවා පිළිපදින අයද பாக்கியவான்கள். භාග්‍යවන්තයෝ. ஆமென். ආමේන්. ஹalleluya. ஹalleluya. சர்ச்சுக்கு வந்தவங்க பாக்கியவான்கள் சொல்லல. නිකන් සභාවට ආපේ භාග්‍යවන්තයෝ කියලා කිව්වේ නෑ. நான் ஒரு கிறிஸ்தவன் என்ற பெயரில் மாத்திரம் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லல. නිකන් නාමයට කිතුනේ කියලා ඉන්නව අයට භාග්‍යවන්තයෝ කියලා සඳහන් වෙන්නේ නෑ. ஆமென். ආමේන්. நம்ம ஊழியம் செய்கிறதுனால நாங்க பாக்கியவான்கள்னு சொல்லல. මම සේවය කරන නිසා මම භාග්‍යවන්තයෝ කියලාද සඳහන් වෙන්නේ නෑ. யார் பாக்கியவான்களா? කවුද භාග්‍යවන්තයෝ? வசனத்தை கேட்கணும், වචනේ අසන්න ඕනේ. வசனத்தை வாசிக்கணும், වචනේ කියවන්න ඕනේ. வசனத்தின்படி வாழணும். ඒ වචනේ අනුව පිළිපදින්න ඕනේ, ඇසිරෙන්න ඕනේ. அவர்கள் தான் பாக்கியவான்கள். මාස කිව්වා ඒ අය තමයි அவங்க භාග්‍යවන්තයෝ தான் කියලා. ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ඒ අය තමයි ආශිර්වාදය அப்படின்னு சொல்லி சொல்றாரு, ලබන්නේ. காலம் சமீபமாய் இருக்கிறது. එහෙම කියලා කියනවා කාලේ ඉතාමත් ළඟ වෙන කියලා. ஆமென். ආමේන්. அவருடைய வருகை அது சமீபமாய் இருக்கிறது. උන්වහන්සේගේ පැමිණීම ඉතාම ශීඝ්‍රව அந்த තිබෙනවා. தேவ பிள்ளைகளுக்கு ஒரு எச்சரிப்பாய் கூட அந்த கடைசி பகுதியிலே சொல்லுகிறார். දැන් දෙවියන් වහන්සේගේ දරුවන්ට අවවාදයක් ලෙසද මේ අන්තිම காலம் කොටස சமீபமாய் කාලය இருக்கிறபடினால ළඟයි කියලා කියනවා. சாதாரண கிறிஸ்தவனாய் இருந்தால் போதாது, ඔබ සාමාන්‍ය කිතුරියක සිටියොත් මදි. இந்த வேதத்தை வாசிக்கிறவர்களாய் இருக்கணும், මේ වචනේ කියවන්නව අය ලෙස ඉන්න ඕනේ. கேட்கிறவர்களாய் இருக்கணும், අසන්නව අය ලෙස ඉන්න ඕනේ. அதன்படி நீங்க செய்கிறவர்களாய் ඒ இருக்கணும். ආකාරයෙන් පිළිපදින්නව අය ලෙසද ඉන්න ඕනේ. ஹalleluya. ஹalleluya. அவர்கள் தான் ඒ ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். තමයි ආශිර්වාදය அவர்கள் தான் ලබන්නේ. தேவனால் அங்கீகரிக்கப்படுகிறவர்கள். ඒ තමයි උන්වහන්සේ පිළිගත්තා වූ සෙනග ලෙස இந்த තිබෙන්නේ. மூன்று காரியம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாய் இருக்கிறதா? මේ කාරණා තුනම ඔයගලගේ ජීවිත තුළ තිබෙනවද? ஆமென். ආමේන්. எத்தனை பேர் எத்தனை நாளாச்சு வேதாகமம் வாசிச்சு? ඊදෙනෙක් දවස් කීයක් වුණාද උන්වහන්සේගේ වචනේ කියවලා? ஏன் சில நேரம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை சிலர் வரும்போது தான் லைவ்ல பார்த்து எடுத்துட்டு வருவாங்க. සමහර විට ඉරිදා ඉදි තමයි බයිබලය හොයාගෙන ඉන්නේ. ஆமென். ආමේන්. ஹalleluya. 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 ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார்? නමුත් ස්වාමීන් වහන්සේ கர்த்தருடைய මොනවද வசனம் කියන්නේ? என்ன சொல்லுகிறது? උන්වහන්සේගේ වචනේ මොනවද அந்த කියන්නේ? வசனத்தை என்ன செய்யணுமா? උන්වහන්සේගේ වචනේ මොනවද කරන්න ඕනේලු? பக்கத்துல பாசுங்க என்ன செய்யணுமா? උන්වහන්සේගේ වචනේ මොනවද කරන්න ඕනේලු? வசனத்தை என்ன செய்யணும்? වචනේ මොනවද කරන්න ඕනේ? வாசிக்கணும். කියවන්න ඕනේ. கேளுங்க, வாசிக்கிறீங்களா? කියවනවද? வாசிச்சீங்களா இன்னைக்கு? අද කියවද? ஹalleluya. හalleluya. ஹalleluya.
ஹalleluya ஹalleluya ரட்சிக்கப்பட்டுட்டேன் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன் கிறிஸ்தவன் ஆயிட்டேன்றதுல ஆசீர்வாதம் இல்லை මම ගැලීම ලැබුවා බෞතිස්ම ගත්තා කිතුණියෙක් ඒ නිසා ආශිර්වාද එනවා அவருடைய නෙවෙයි வார்த்தையின்படி வாழ்கிறவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும் උන්වහන්සේගේ වචනය අනුව ඇසිරෙන්න ඕනේ கர்த்தருடைய வசனத்தை என்ன செய்யும்படி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு උන්වහන්සේගේ වචනය මොනවා කරන්න කියලාද උන්වහන්සේ කියන්නේ வாசிக்கணும் කියවන්න ඕනේ ஆமென் ආමේන් ஹalleluya හalleluya நம்ம இன்னைக்கு ரொம்ப பிஸி අද අපි ඉතාමත් කාර්යබහුලයි படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில பிஸி ඉගෙන ගන්නව දරුවන්ට ඉගෙනීමෙන් ඒගොල්ලන් කාර්යබහුලයි போறவங்களுக்கு வேலையில பிஸி රැකියාවට යන්නව අයට රැකියාව තුළ ඒගොල්ලන් කාර්යබහුලයි அதே போல வீட்ல வேலை செய்யறவங்களுக்கு அந்த வேலையில பிஸி ගෙදර නිවසේ වැඩ කරන අයට ඒ තුලින් ඒගොල්ලන් කාර්යබහුලයි டைம் இல்ல උන්වහන්සේගේ වචනේ කියවන්න වෙලාවක් නැහැ ஆனா போன் பார்க்க டைம் இருக்கும் නමුත් ෆෝන් එක බලන්න ඒගොල්ලන්ට වෙලාවක් තිබෙනවා Facebook பாக்குறதுக்கு Facebook බලන්න YouTube பாக்குறதுக்கு YouTube යන්න போன்ல செல்லே நம்ம எவ்வளவு டைம் செலவழிவோம் අපි කොච්චරක් වෙලාව ගත කරනවද ෆෝන් තුලදී எத்தனை பேர் நம்மளை கேட்டு பாருங்க வேதத்தை நாங்க எப்படி நாங்க வாசிக்கிறோம் අපි තුලින්ම අපි ආලා බලමු අපි කොච්චර වෙලාවක් උන්වහන්සේගේ වචනේ කියවනවද ஆமென் ආමේන් நம்ம மறந்துடாம போன் எடுத்துட்டு வந்திருப்பீங்க අමතක කරන්නේ නැතුව අපි ෆෝන් එක ගේනවා இல்லையா சிலர் பைபிளை மிஸ் பண்ணிடுவோம் බයිබලේ ගේන්න අමතක වෙනවා ஹalleluya හalleluya ஹalleluya හalleluya ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது උන්වහන්සේගේ වචනේ කියනවා கர்த்தருடைய வசனத்தை උන්වහන්සේගේ වචනය யார் பாக்கியவான் කවුද භාග්‍යවන්තයෝ வாசிக்கணும் අපි කියවන්න ඕනේ நினைச்சா வாசிக்கிறதல்ல තුනොත් කියවන්න නෙවෙයි எப்பயாவது வாசிக்கிறதல்ல ආදාරි කියවනව නෙවෙයි ஒவ்வொரு நாள் என்ன செய்யணும் සෑම දිනෙදීම මොනවද කරන්න ඕනේ தேவனுடைய வசனத்தை வாசிக்கணும் උන්වහන්සේගේ වචනේ කියවන්න அது ඕනේ ஆசீர்வாதமா இருக்கும் ඒ ආශිර්වාදයක් ලෙස තිබෙනවා ආමේන් ඊ දින විශ්වාස வாசனத்தோட කරනවද ஆண்டவர் பேசுவார் වචනේ කියවදී උන්වහන්සේ කතා කරනවා சங்கீதம் முதலாம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள் என்ன சொல்லுகிறார் சங்கீதக்காரர் ගීතාවලි පළවෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි පද දෙකේ ගීතිකාකාරයා මොනවද කියන්නේ அந்த வசனங்களை ඒ වචනේ අපි කියමු சங்கீதம் முதலாம் அதிகாரத்துல පළවෙනි පරිච්ඡේදයේ முதல் 2 வசனங்கள் පළවෙනි පද දෙක என்ன சொல்றாரு வாசிங்க நல்ல கவனமா கேளுங்க துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் හalleluya இங்கேயும் அதே காரியம் சொல்லப்பட்டிருக்கு මේ ස්ථානයේ ඒ දෙයම සඳහන් වෙලා තිබෙනවා ஆமென் ආමේන් முதலாம் வசனத்துல ஆண்டவர் எதையாவது நமக்கு செய்ய சொன்னாரா செய்ய வேணாம்னாரா පළවෙනි පදයේදී උන්වහන්සේ මොනවාරි අපිට කරන්න කිව්වද කරන්න එපා කියලා කිව්වද என்ன சொல்லியிருக்கிறாரு මොනවද කියලා තියෙන්නේ செய்ய வேணாம்னு சொன்னாரா வேணும்னு சொன்னாரா කරන්න කිව්වද කරන්න එපා කියලා சொல்லியிருக்கிறாரு කරන්න එපා කියලා அடுத்த තියෙනවා வசனத்துல என்ன சொல்லியிருக்கிறாரு දෙවෙනි පදයේදී උන්වහන්සේ මොනවද කියලා තියෙන්නේ இப்படி சொல்லியிருக்கிறாரு කරන්න කියලා நம்ம තියෙනවා என்ன செய்றோம் අපි මොනවද කරන්නේ என்ன செய்யறோம் நம்ம අපි මොනවද කරන්නේ முதலாம் காரியத்தை පළවෙනි පදයේ තියෙන வேணாம்னு சொல்றது செய்யறது එපා කියපු දේ කරනවා செய்யுங்கன்னு சொல்றது செய்யறது இல்ல කරන්න කියලා කියපු දේ ஆண்டவர் என்ன කරනවා சொன்னாரு උන්වහන්සේ මොනවද කිව්වේ துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்காத දුෂ්ටයන්ගේ මන්ත්‍රය අනුව නුඹ ඇසිරෙන්න එපා කියලා කියනවා ஆமென் ආමේන් சில நேரம் பாஸ்டர் சொல்றதை கேட்க மாட்டாங்க සමහරක් විට පාස්ටර් කියන එක අහන්නේ உலகத்துல இருக்கிற யாராவது சொன்னா அந்த ஐடியாவை ஆலோசனை கேட்பாங்க ලෝකයේ අය මොනවාරි උපදේශයක් කියනවා නම් ඒක අහනවා வசனம் சொல்றது கீழ்ப்படிய மாட்டாங்க වචනයේ කියන ආකාරයෙන් ඒක කීකරු වෙන්නේ இல்லையா? மற்ற காரியங்களுக்கு கீழ்ப்படிவார்கள் අනෙක් දේවල් වලට කීකරු වෙනවා ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது නමුත් උන්වහන්සේගේ වචනේ துன்மார்க்கருடைய කියනවා ஆலோசனை நடக்காத ඔබ දුෂ්ටයන්ගේ මන්ත්‍රය අනුව ඇසිරෙන්න එපා பாவிகளுடைய வழியில පෞකාරයන්ගේ මාර්ගයේ நீ பாவம் செய்யாதன்னு கூட சொல்லல பாவம் செய்யாதன்ற சொல்றதை விட ඔබ පව් කරන්න එපා කියලා කියනවට වඩා என்ன சொல்லியிருக்காரு මොනවද සඳහන් වෙලා තියෙන්නේ சொல்லுங்க பாவிகளுடைய පෞකාරයන්ගේ வழியில கூட போய் நிக்காத මාර්ගයේ ගිල්ලවත් ඉන්න එපා කියලා කියනවා ආමේන් நான் நின்றேன் நான் பாவம் செய்யலன்னு சொல்லுன்னு ஆண்டவர் சொல்லல මම ඊටියා නමුත් මම පව් කරේ නැහැ වචනය කියලා என்ன சொல்லுகிறது? වචනේ මොනවද සඳහන් වෙන්නේ பாவிகளுடைய வழியில போயிட்டு පෞකාරයන්ගේ මාර්ගයේ நிக்கவும் கூடாது නුඹ ඊට ගන්නවත් එපා කියලා ஹalleluya හalleluya அடுத்து என்ன சொல்றாரு ඊළඟට කියනවා பரியாசக்காரர் உட்கார இடத்துல போய் உட்காராத නින්දාකාරයන් වාඩි වෙන්නව ස්ථානේ වාඩි වෙන්නවත් එපා කියනවා ஆமென் ආමේන් என்ன சொல்லியிருக்கிறாரு அப்ப එන මොනවද කියලා තියෙන්නේ நடக்காத ඇවිදින්න එපා நிக்காத ඊට ගන්න එපා உட்காராத වාඩි වෙන්නත් එපා என்ன செய்ய சொல்லியிருக்கிறாரு
இருக்கிறாரு? එහෙනම් මොනවද කියලා அப்படி තියෙන්නේ? சொன்னாரா இல்லையா? එමෙ කිව්වද නැද්ද? மார்க்சுடைய ஆலோசனையில දුෂ්ටයන්ගේ මාර්ගයේ நடக்காத, ඔබ ඇවිදින්න එපා. பாவியுடைய வழியில පෞකාරයන්ගේ මාර්ගයේ நிக்காத, ඉඳ ගන්න එපා. பரியாசக்காரர் உட்கார இடத்துல නින්දාකාරයන්ගේ ආසනයේදී உட்காராத. වාඩි වෙන්නත් එපා. அப்ப நம்ம எங்க நடக்கணும்? එහෙනම් අපි කොහෙද ඇවිදින්න ඕනේ? உட்காரணும். කොහෙද අපි වාඩි වෙන්න ඕනේ? இல்ல எங்க நிக்கணும்? කොහෙද අපි ඉඳ ගන්න ඕනේ? எல்லாம் யார் சொல்லி இருக்கிறா? ඒ සෑම දෙයක්ම කවුද අපිට සඳහන් කළ දෙන්නේ? ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். මේ සෑම இதை අනුශාසනාවක් நம்ம ස්වාමීන් தூக்கி වහන්සේ போட்டுட்டு දෙන්නා. நம்முடைய வழியிலே நாங்கள் போகிறோமே මේක ஆனால் අපි විසික් කරලා අපේ මාර්ගය අපි යනවා නම් முடிவு ஆசீர்வாதமா இருக்காது, ඒකේ අවසානයේ ආශිර්වාදයක් ලෙස තියෙන්නේ. நன்மையா இருக்காது. ඒක යාපතක් ලෙස அப்படி තියෙන්නේ. சொன்ன ஆண்டவர் 2ஆம் வசனத்துல சொல்லுகிறார், එහෙම කිව්වා දෙවියන් වහන්සේ ඊළඟපදයේදී කියනවා இதை செய்யுங்க. මේක කරන්න කියලා කියනවා. சொல்றாரு? මොනවද කියන්නේ? சேர்த்து சொல்லுங்க, என்ன செய்ய சொல்றாரு? මොනවද ස්වාමීන් වහන්සේ කරන්න කියන්නේ? வேதத்திலே ස්වාමීන් වහන්සේගේ වචනයේ பிரியமாயிருந்து. ඒක ඊටමත් උනන්දුවේ எத்தனை பேர் வசனத்துல பிரியமா இருக்கிறீங்க? කීර්ණයට මේ වචනේ ඊටමත් ආශයිද? ஆமென். ආමේන්. ஹalleluya. හලෙලුයා. வசனம் கணக்கே இல்ல. සමහරක් අයට මේ වචනේ ගණන් ගන්නෙම නෑ. ஏதோ போதிப்பாங்க, அதெல்லாம் நம்ம கேட்கணும்ட்டு இல்ல. මොනාරි උපදේශයක් දෙනවා ඒක අපි අහුම්කම් දෙන්න ඕනේ කියලා නෑ. எந்த நாளும் வாசிக்கணும்ட்டு இல்ல. ඒක හැමදාම කියවන්න ඕනේ කියලා නෑ. ஹalleluya. හලෙලුයා. ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க. උන්වහන්සේ මොනවද කියන්නේ? கர்த்தருடைய வேதத்திலே උන්වහන්සේගේ වචනේ තුලින් பிரியமா இருந்தா தான் வாசிப்பீங்க. ප්‍රීතිවන්ත වෙන්න ඕනේ. එතකොට තමයි ඒක කියවන්න පුළුවන්. அப்படியா இல்லையா? එහෙමද නැද්ද? அப்பதான் நமக்கு தோணும் போய் வாசிக்கணும். එතකොට තමයි අපිට හිතෙන්නේ ඒක ஒரு කියවන්න நாள் ඕනේ කියලා. மிஸ் ஆகுனால எப்படி இருக்கும்? එක දවසක් අපිට ඒක කියවන්න ஐயோ, බැරි இன்னைக்கு என்ன නේද? செய்யல நம்ம? අද මම මොනවද කරේ නැත්තේ? வாசிக்காம போயிட்டோமே. මම බයිබලේ කියවන්න නැතුව ආවනේ. சிலருக்கு அப்படியே இருக்கா, என்ன ஒரு நாளுமே வாசிக்கிறது இல்ல. කවදාකවත් කියවන්න නැතුව තියෙනවා. காரணம் பிஸி, කිව්වොත් එච්චර කාර්ය බහුලයි. வேலை. වැඩ. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், නමුත් උන්වහන්සේ கர்த்தருடைய කියනවා வேதத்திலே උන්වහන්සේගේ වචනේදී என்ன செய்யணுமா? කොහොමද ඉන්නේ කියන්නේ? என்ன செய்யணுமா? කොහොමද ඉන්නේ பிரியமா, කියන්නේ? உலகத்துக்கு பிரியமா இருக்கிறவங்க வசனத்துக்கு பிரியமா இருக்க முடியாது. ලෝකයට ප්‍රීති වෙන ලෙස ඉන්නව අය වචනයට ප්‍රීති වෙන ලෙස ඇති වෙන්න බෑ. பிரிய கருணை இல்லையா? உலகத்தை நேசிக்கிறவங்களால வேதாமத்தை நேசிக்க முடியாது. ලෝකයට ප්‍රේම කරන අයට වචනයට ප්‍රේම කරන්න බෑ. ஆமென். ආමේන්. ஏன்னா அதுக்கு இடம் கொடுக்காது பிசாசு. අයිකොත් යක්ෂයෙකුට ඉඩ දෙන්නේ. அப்ப நாங்க என்ன செய்யணுமா? එහෙනම් අපි මොනවද கர்த்தருடைய කරන්නේ? வேதத்துல பிரியமா இருந்து උන්වහන්සේගේ වචනය තුලින් අපි ප්‍රීතියෙන් என்ன செய்யணுமா? අපි මොනවද කරන්න ඕනේ? இரவும் பகலும் රෑ දවල් தியானமா இருக்கிற மனுஷன் මෙනෙහි කරන්නා වූ මනුෂ්‍යයා பாக்கியவான். ආශිර්වාද யார் ලැබෙයි කියලා. ஆசீர்வாதமா இருக்க முடியும்? කවුද ආශිර්වාදයෙන් ඉන්න පුළුවන්? இரவு பகல் என்ன செய்யணுமா? රෑ දවල් මොනවද කරන්න ඕනේ? வேதத்தை வாசித்து தியானிக்கணும். උන්වහන්සේගේ වචනේ කියවලා මෙනෙහි வாசிச்சு කරන්න வாசிச்சு பார்க்கணும். කියවලා அதுல කියවලා ஆண்டவர் බලන්න ඕනේ. என்ன சொல்றாருன்னு பார்க்கணும். ඒ තුලින් ස්වාමීන් වහන්සේ මට මොනවද කියන්නේ කියලා බලන්න ඕනේ. ஹalleluya. හලෙලුයා. வாசிக்கிறீங்களா? කියවනවද? வேலை குறைபாடுகள் இருந்தா එම මොනාරි අඩුපාඩුවක් තිබෙනවා නම් ஒரு தீர்மானம் எடுங்க. අද දින එක තීරණයක් ගන්න. ஒரு நாள் நான் என்ன செய்வேன்? සෑම දිනෙදීම මම මොනවද කරන්නේ? சாப்பிட மறப்போமா? අපි කන්න අමතක වෙනවද? ஒரு நேரம் சாப்பிடுறதை விடுவோமா? අපි එක වෙලාවක් කන එක අතාරීද? கொஞ்சம் டைம் ஆயிருச்சுன்னா என்ன நடக்கும்? අපි වෙලාවක් ගත වුණා නම් මොනවද ஐயோ, කරන්නේ? காலை சாப்பாடு இன்னும் சாப்பிடல, අපි උදේ කෑම තාම பகல் කෑවේ சாப்பாடு නැහැ. டைம் ஆயிருச்சு இன்னும் சாப்பிடல. දවල් කෑමට අපි පහුන නුමුත් කෑවේ නැහැ. சாப்பாடை சமைச்சு அதை எப்படியாவது ரெடி பண்ணி அதை எப்படியாவது சாப்பிடணும்னு பார்ப்போம். කෑම උයලා ඒක සූදානම් කරලා කොහොමරි ඒක කන්න ඕනේ කියලා අපි ஆனா බලනවා. பல நாள் சில நேரம் வேதாமத்தை வாசிக்க மாட்டோம். නුමුත් ගොඩාක් දවස් අපි උන්වහන්සේගේ වචනේ කියවන්න சரீர සාකච්ඡා பிரகாரமான ஆரோக்கியத்துக்காக டைமுக்கு சாப்பிட்டு சத்தா சாப்பிட்டு வளர்த்துறோம். ශරීරයේ ආරෝග්‍ය පිණිස අපි වෙලාවට කාලා ඒක අපි වර්ධනය කරගන්නවා. பிள்ளைகளுக்கும் என்ன செய்வோம்? දරුවන්ටත් මොනවද කරන්නේ? சாப்பிடாட்டி කෑවේ නැත්තම් திணிப்போம். අපි ඒ උඹනවා சாப்பிடு කන්න කියලා. சாப்பிடு. කන්න කියලා. புள்ள காலையில ஒண்ணுமே சாப்பிடல, උදේ මොනවත් දරුවා பகல் ஒண்ணுமே කෑවේ சாப்பிடல, නැහැ. මොනවත් කෑවේ නැහැ. சரியா சாப்பிடல. දරියට කෑවේ නැහැ. அப்ப என்னத்த கவலைப்படுறோம்? එහෙනම් අපි මොන උදෙසද அது දුක් වෙන්නේ? தேவைதான். ඒක අවශ්‍යයි තමයි. எங்கேயாவது இந்த ஆவிக்குரிய ஆகாரத்தை குறித்து கவலைப்பட்டிருக்கிறோமா? කවදාරි මේ ආත්මික ආහාරය ගැන අපි දුක් වෙලා තිබෙනවද? வேதம் வாசிக்கிறாங்கல்ல, අපේ දරුවන් උන්වහන්සේ වචනේ நான் කියවන්නේ வேதம் வாசிக்கல, මම වචනේ කිව්වේ නෑ. என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கிறீங்களா? අපි කවදාරි දුක් වෙලා நம்ம තිබෙනවද? ஆசீர்வாதமா இருக்கணும்னா අද අපි இந்த ආශිර්වාද வசனம் சொல்லுகிறது, අයිකොත් වචනේ கர்த்தருடைய කියනවා வேதத்தை வாசிக்கிறவர்கள், උන්වහන්සේගේ වචනේ කියවන්නා වූ අය தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவர்கள் මේ අනාගත වචනේ කියවන්නා වූ අය யாரா இருக்கிறாங்க? කවුද? பாக்கியவான்கள். ආශිර්වාද ලද්දෝයි කියලා. இன்னைக்கு சரியா வாசிக்கல, இன்னைக்கு தீர்மானம் எடுங்க, ஆண்டவர் உங்களோட பேசுகிறார். මෙච්චර දවස් කියවලා නැත්නම් අද තීරණයක් ගන්න எதை කියවනවා மறந்தாலும் කියලා. வேதாந்தத்தை வாசிக்க மறக்காதீங்க. කොයි දේ අමතක කරොත් උන්වහන්සේගේ වචනේ කියවන්න අමතක කරන්න එපා. ஆமென். ආමේන්. இரண்டாவது யார் பாக்கியவான்களா? කවුද දෙවෙනි ලෙස කියන්නේ භාග්‍යවන්තයෝ කියලා? வசனத்தை වචනය
கேக்குறவங்க අසන්නව අය நீங்க சரியா கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க பாக்கியவான். අද ඔබලා හරියාකාරයෙන් අසනවා නම් ඔබලා භාග්‍යවන්තයෝ. யோசிச்சுக்கிட்டு මොනාරි කල්පනා කරගෙන தூங்கிக்கிட்டு නැත්නම් නිදියගෙන என்ன சொன்னாங்கன்னே தெரியலன்னு இருக்கிறீங்கன்னா මොනවාද කිව්වේ කියලා මම දන්නේ නැතුව ඉන්නවා නම් அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா? එහෙනම් අපි ආශිර්වාදය ලද්දව ඇයිද? கர்த்தருடைய வசனத்தில் கேட்பதிலே ஆர்வம் இருக்க வேண்டும். උන්වහන්සේගේ වචනේ ආසනයකින් අපිට පිපාසයක් තියෙන්න ඕනේ. ஆமென். ආමෙන්. அதனாலதான் பிசாசு என்ன செய்யறான்? ඒ නිසා තමයි යක්ෂයා මොනවද කරන්නේ? கேட்டா ஒருவேளை மனம் திரும்பிடுவீங்க, ඇසුවොත් පසුතැවිලි වෙයි கேட்டா කියලා. ஒருவேளை ஆசீர்வாதத்தை பெற்றுவீங்க. ඇසුවොත් ආශිර්වාදය ලබා ගයි කියලා. அதனால என்னத்தை கொண்டாடுறான்? ඒ නිසා ඔය මොනවද කරන්නේ? நல்லா தூங்கு. හොඳට නිදිය ගන්න. வேணா தட்டி கொடுக்குறேன், මම ඔයාලට තට්ටු කරලා பக்கத்துல දෙන්න. உட்கார்ந்து ஃபேனையும் போட்டு விடுறேன். ළඟ ඉඳලා මම ෆෑන් එකක් දාන්න. வீட்டுல தூங்க டைம் கிடைக்குது இல்ல, වෙලාවෙ නිවසේ නිදිය ගන්න වෙලාවක් නැහැ. நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறது. ගොඩාක් බාධාවල්. சர்ச்சில் வந்து நல்லா தூங்கு, සභාවට වෙලා හොඳට නිදිය ගන්න. நல்லா தூங்க வைப்பான். හොඳට නිදි කරනවා. ஹalleluya. හalleluya. ஏதாவது உபவாசம் கூட்டம் இருக்குதா? මොනාරි නිරාරි ආත්මයක් තිබෙනවද? அதுக்கெல்லாம் போயிட்டு ஆண்டுடைய வார்த்தையை கேட்க தேவை. ඒකට ගිහිල්ලා උන්වහන්සේගේ වචනය අසන්න අවශ්‍ය නැහැ. ஸ்பெஷல் பாஸ்டர் வந்து ஆண்டுடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்கிறாரா? කවුරු හරි ස්පෙෂල් එක නම් වැදගත් දේවගිරි මිකේල උගන්වනවද? அதை நம்ம கேட்க தேவையில்ல. ඒක අපි අසන්න අවශ්‍ය නැහැ. கேட்டுட்டா ஆசீர்வாதமா மாறிடுவீங்க, මේක ඇසුවොත් ආශිර්වාද ලෙස වෙනස් கேட்டுட்டா වෙනවා. திருந்திருவீங்க. අපි ඇසුවොත් අපි ඇදෙනවා. அதனால பிசாசு என்ன செய்யறான்? ඒ නිසා යක්ෂයා මොනවද කරන්නේ? கேட்க கூடாதுன்னே வச்சிருப்பான். ඒක අසන්න මෙපා කියලා ஆனா මොකද வசனம் என்ன சொல்லுகிறது? මොකද වචනේ මොනවද සඳහන් වෙන්නේ? வசனத்தை கேட்கிறவர்கள் වචනේ අසන්නව අය பாக்கியவான்கள். ආශිර්වාදය அந்த ලබනවා. வாஞ்சை இருக்குதா? ඒ පිපාසිය තියෙනවද? இதற்கு வாஞ்சை இருக்குது. ආමේන්. ඒ පිපාසිය இதற்கு ஏனோ தானோன்னு கேட்கிறோம். කීදෙනෙක් சேர்ச்சுக்கு வந்தா இந்த வார்த்தையை கேட்கணுன்றதுக்காக கேட்கிறோம். සභාවට ආවොත් මේ වචනේ අසන්න ඕනේ නේ කියලා අසනවද? கர்த்தருடைய வார்த்தையை நேசிக்க ஆரம்பிங்க. උන්වහන්සේගේ වචනේ ආකන ප්‍රිය කරන්න பேதுரு පටන් ගන්න. பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த பொழுது පේතුරුස් දේශනා කරගෙන ඉද්දී வார்த்தையை கேட்ட எல்லார் மேலும் වචනේ අසගෙන හිටපු සෑම දෙනා මත என்ன நடந்துச்சு? මොනවද සිදු වුනේ? சத்தமா சொல்லுங்க, என்ன நடந்துச்சு? මොනවද සිදු වුනේ? பரிசுத்தாவியானவர் இறங்கினார். සුදාත්මයන් වහන්සේ பேதுருவோட බැස්සාවා. தலையில கை வச்சு அபிஷேகத்தை கொடுங்க கொடுங்கன்னு கேட்கல. පේතුරුස් ඇවිල්ලා ඔළුවේ අත තියලා ආලේපය දෙන්න කියලා කිව්වේ அந்த නෑ. ஜனங்க ஒண்ணா செய்யறாங்க. ඒ ජනතාව එක දෙයක් කරනවා. கர்த்தருடைய வசனத்தை උන්වහන්සේගේ වචනය வாஞ்சா கேட்கிறாங்க. පිපාසයෙන් ඇසුවා. அந்த ஜனங்கள் மீது ஆவியானவர் இறங்கி ඒ வந்தார். ජනතාව මත ආත්මයන් වහන්සේ බැස්සාවා. ஹalleluya. හalleluya. கேட்கிற தேவ பிள்ளைகளாய் மாறணும் வசனத்தை. උන්වහන්සේගේ වචනේ අසන්න நம்ம நிறைய கதை கேட்க காதை கூர்மையாக்குவோம். අපි බොහෝ දේවල් අසන්න අපේ කන අපි ගොඩක් අහුම්කම් දෙනවා. அடுத்தவங்களோட கதைய, අනිත් අයගේ කතාවල්, அடுத்தவங்களோட கோல் பேச்ச අනිත් අයගේ කේලම් දේවල් காதை கூராக்கி கேட்போம், கவனமா கேட்போம். ඉතාමත් පරිස්සමෙන් ஆனா ஆண்டவருடைய வசனம் வரும் பொழுது උන්වහන්සේගේ වචනයේදී அது காது செவிடாக்கி கொள்றது. එතකොට බීරි වෙනවා. நாங்க இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு பாருங்க. යේසුස් ක්‍රිස්තුස් லூக்கா 10வது அதிகாரத்துல උදාවෙනි පරිච්ඡේදයේ 39வது வசனத்தையும் 39 වෙනි පදය 41 42 வசனங்களை வாசிங்க. 41 42 எடுத்துட்டீங்களா? லூக்கா 10ஆம் அதிகாரத்துல வாசிப்போம். அவளுக்கு மரியாள் எனப்பட்ட ஒரு சகோதரி இருந்தால், அவள் இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து அவளுடைய வசனத்தை கேட்டுக் கொண்டிருந்தாள். ஹalleluya, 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 ஹalleluya. மரியாள் என்ன செய்தாளா? மரியா මොනවද කරේ? சேர்ந்து சொல்லுங்க, மரியாள் என்ன செய்தாளா? මරියා මොනවද කරේ? இயேசுவின் பாதத்திலே அமர்ந்து යේසුස් වහන්සේගේ පාද ළඟ වාඩි වෙලා என்ன செய்து கொண்டிருந்தாளா? මොනවද කරගෙන හිටියේ? வசனத்தை වචනය கவனமா கேட்டுக்கிட்டு இருக்கிறாள். උමනාවෙන් ඇහුම්කන් දීගෙන හිටියා. தெரியும் இல்லையா? සෑම දිනම இன்னொரு දන්නවා. சகோதரி இருக்கிறா, තවත් සහෝදරියෙක් அவளுடைய හිටියා. பேர் என்ன? ඇගේ නම මොනවාද? மார்த்தா. මාතා. அவ என்ன செய்றாவா? ඈ මොනවද කරේ? இயேசு வந்திருக்கிற அந்த டைம்ல என்ன செய்றா? அதுதான் முக்கியம். යේසුස් වහන්සේ ඇවිල්ලා ඉන්නව ඒ අවස්ථාවේදී මොනවද කරේ? ஆமென். ආමේන්. ஏன்னா நம்ம வேலை செய்யணுமா இல்லையா? අපි වැඩ කරන්න ඕනද නැද්ද? வேலை செய்யணுமா? අපි වැඩ කරන්න ඕනද? உடுப்பு கழுவணும், අපි වැඩි යොදන්න ඕනේ, කන්න ඕනේ, சமைக்கணும், අපි උයන්න ඕනේ, வேலைக்கு போகணும், වැඩට යන්න ඕනේ. அதெல்லாம் செய்யத்தான் வேணும். සෑම දේම අපි ஆனா කරන්න இவ ඕනේ. இப்ப எந்த நேரத்துல என்ன செய்றா? මේ වෙලාවේදී මොනවද කරන්නේ? இல்ல, யாரு வந்திருக்கிறா? අයිකොත් කවුද ඇවිල්ලා ඉන්නේ? யாரு வந்திருக்கிறா? කවුද ඇවිල්ලා ඉන්නේ? இயேசு வந்திருக்கிறார். යේසුස් වහන්සේ ඇවිල්ලා அப்ப இந்த ඉන්නවා. டைம் என்ன டைம்? එහෙනම් මේ වෙලාව මොනවාද ඒ වෙලාව? ஞாயிற்றுக்கிழமை காலையில என்ன செய்யணும்? උදෑසන ඉරිදා උදෑසන මොනවද කරන්න ඕනේ?
எங்க போகணும்? අපි කොහෙටද යන්න ඕනේ? அம்மா சொன்னாங்க சேர்ச்சுக்கு போகணும். අම්මා කියනවා සභාවට යන්න ඕනේ சில කියලා. ஞாயிற்றுக்கிழமை தான் என்ன ப்ரோக்ராம் போடுவாங்க? සමහරක් අය ඉරිදා දවසේ තමයි මොනවාරි වැඩසටහනක් දාන්නේ. அந்த ரிலேஷன் வீட்டுக்கு போகணும், ඒ නෑගේ இந்த ரிலேஷன் வீட்டுக்கு போகணும், නෑදෑන් ගෙදර நோயாளியை போய் பார்க்கணும், ලෙඩ රෝගී ඉන්නව අය බලන්න ඕනේ. உணவு வாங்க போகணும், පිටි ගන්න ඕනේ. இல்லாட்டி வீட்டுல நம்ம வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்யணும். නැත්නම් නිවසේ ගොඩාක් වැඩ කරගන්න ඕනේ. ஏதாவது உபவாச கூட்டம் இருக்குதா? මොනාරි ஏதாவது නිදාරියක් பாஸ்டர் லீவு நாள்ல வராரா? පාස්ටර් කෙනෙක් නිවාඩු දවසේ එනවද? அன்னைக்கு வேற ஏதாவது ப்ரோக்ராம் போட்டு போவாங்க. ஆண்டவருடைய வசனத்தை கேட்க முக்கியத்துவம் கொடுக்க ඒ மாட்டார்கள். දවසේදී වෙන මොනාරි වැඩසටහනක් ஆனா இங்க දාගන්නවා. இப்ப யாரு வந்திருக்கிறா? මේ ස්ථානයේ මේ වෙලාවේ යේසු කවුද வந்திருக்கிறாரு. විශ්වාස ඇවිල්ලා ඉන්නවා. மரியாளுக்கு என்ன வேணும்? මරියාට මොනවාද අවශ්‍ය? இயேசுட்ட என்னத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளணும்? ඒ ස්වාංශගේ මොනවාද ඉල්ලලා ලබා ගන්න ඕනේ? வசனத்தை. උන්වහන්සේගේ වචනය. பிறகு உடுப்பு கழுவி கொள்றேன், මම පස්සේ රෙදිසොද பிறகு சமைச்சு கொள்றேன், මම පස්සේ උයා பிறகு ගන්න. வீட்டை கூட்டி கொள்றேன். මම පස්සේ ගේ எனக்கு අතුගා இந்த ගන්න. சான்ஸ் கிடைக்காது. මට මේ අවස්ථාව ආයෙ ලැබෙන්නේ ஞாயிற்றுக்கிழமை ஒருவேளை ஆண்டவர் என்னோட பேசலாம், මේ ඉරිදා ස්වාමීන් உபவாச கூட்டத்துல ஆண்டவர் என்னோட பேசலாம். මේ නිදාරේ இந்த தருணத்தை நான் மிஸ் பண்ணிடக்கூடாது. මේ අවස්ථාව நான் போய் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும், அவருடைய வசனத்தை கேட்கணும். උන්වහන්සේගේ වචනය අසන්න ඕනේ. மரியாள் உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை கேட்கிறான். මරියා වාඩි වෙලා උන්වහන්සේගේ වචනයට යොමුකම් දෙනවා. அப்புறம் போய் இயேசுட்ட என்ன சொல்றா? மார்த்தாள், මාතා ඒ ස්වාංශකාව කියලා මොනවද කිව්වේ? நான் நிறைய வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறேன். මම ගොඩාක් වැඩ කරලා ඉතාමත් මානසිකටපත් වෙනවා. இவ என்ன செய்றா? ඇය මොනවද කරන්නේ? எந்த ஹெல்ப்பும் பண்ணல. මට කිසිම උදව්වක් කරන්නේ නැහැ. இயேசு என்ன சொன்னார்? 41 42 வசனங்கள் 41 42 දී උන්වහන්සේ මොනවද කියන්නේ? வாசிங்க. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்க. அப்ப இயேசுடைய கருத்து என்ன? එහෙනම් යේසුස් වහන්සේගේ අදහස කුමක්ද? ஐயோ, போ நீ போயிட்டு வேலையை செய்யன்னு சொல்லல. එහෙනම් යන්න කියලා වැඩ කරන්න කියලා කිව්වේ නෑ. மரியாளை பார்த்து என்ன சொல்றாரு? மார்த்தாளை பார்த்து என்ன சொல்றாரு? මාතා දේශ බලලා මොනවද කරන්නේ? உனக்கு என்ன பிரச்சனைனா, මට මොනවද ප්‍රශ්නේ නා? ஆண்டவரோட நேரம் செலவிட உனக்கு டைம் இல்ல. උන්වහන්සේ සමග වෙලාව ගත කරන්න මට ஆண்டவர் වෙලාව என்ன නෑ. சொல்றாருன்னு கேக்குற ஒரு வாஞ்சை உனக்கு இல்ல. උන්වහන්සේ මොනවද කියන්නේ කියන එක අසන්න පිපාසයක්ද නැහැ. மைண்ட்ல இப்ப என்ன ஓடிக்கிட்டு இருக்கு? ඔබේ සිතුවිල්ලේ සෑම විට මොනවද දුවගෙන තිබෙන්නේ? இங்க எத்தனை பேருக்கு என்ன ஓடிக்கிட்டு இருக்குது? මෙතන කී දෙනෙකුට මොනවද මේ අදහස් දුවගෙන තියෙන්නේ? போயிட்டு என்ன கறி வைக்கலாம், මොනවද ගිහිල්ලා උයන්න පුළුවන්? மார்க்கெட்ல போயிட்டு என்ன சாமான் வாங்கலாம், පොළට ගිහිල්ලා මොනවද ගන්න පුළුවන්? சர்வீஸ் முடிச்ச உடனே போயிட்டு என்ன சாப்பிடலாம், උන්වහන්සේ පණිවිඩය ඉවර වුණ ගමන් මොනවද ගිහිල්ලා කන්න පුළුවන්? இதெல்லாம் சரியா மூடி வச்சுட்டு வந்தனா හරියට වහලා ආවද? அப்படிதான் சில இடத்துக்கு போய்கிட்டு இருக்கு. සමහර කයට සිතුවිලි එහෙම තමයි ஆண்டவர் දුවන්නේ. அப்படிப்பட்டவங்களை பார்த்து என்ன சொல்றாரு? උන්වහන්සේ වෙන අය දෙස බලලා මොනවද කියන්නේ? அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், ඔබ බොහෝ දේවල් ගැන හිතලා කැළඹිල්ලටපත් වෙනවා. தேவையானதை மிஸ் பண்ணிடுற. නමුත් නුඹට අවශ්‍ය දේ නුඹට අයිමි වෙලා තිබෙනවා. ஹalleluya, හalleluya. உனக்கு தேவையானதை நீ மிஸ் பண்ற. නුඹට අවශ්‍ය දේ නුඹ අයිමි කරගෙන ஆண்டவர் ඉන්නවා. உன்னை பேசுறாரு, நீ கேட்க மாட்டேன்ற. උන්වහන්සේ නුඹ සමග කතා කරනවා නුඹ අසන්නේ. ஆண்டவர் சத்தத்தை கேட்க நீ ஆயத்தம் இல்ல. උන්වහන්සේගේ අඬ අසන්න නුඹ සූදානම් නැහැ. ஆனால் மரியாளோ නුඹ මරියාද தன்னை விட்டு எடுப்படாத ஒரு நல்ல பங்காக තමන්ගෙන් ආක් නොවන යාපත් කොටස, சரியானதை தெரிவு செய்தான், හරි කොටස, பெஸ்ட தெரிவு செய்தான். තාමත් වැදගත් කොටස. அதுதான் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறது. ඒක තමයි උන්වහන්සේගේ වචනය. හalleluya. හalleluya. ஹalleluya. හalleluya. இயேசுவினுடைய பார்வையில எது சிறந்தது? උන්වහන්සේගේ බැල්මේ කොයි දේද ඉතාමත් උතුම්ම எல்லாத்தையும் ஒரு තිබෙන්නේ? பக்கம் வச்சுட்டு ஆண்டவருடைய வார்த்தையை கேக்குறீங்களா? ඒ සෑම දෙයක්ම එක පැත්තක තබලා උන්වහන්සේගේ වචනය අසනවාද? ஆண்டவர் சொல்றாரு, அதுதான் உனக்கு தேவை. උන්වහන්සේ කිව්වා ඒ තමයි නුඹට அதுதான் අවශ්‍ය. உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். ඒ තමයි නුඹගේ ජීවිතය அதுதான் වෙනස් உன்னுடைய வாழ்க்கையை කරන්නේ. பரிசுத்தமாக்கும். ඒක තමයි නුඹේ ජීවිතය அதுதான் உன்னுடைய පිරිසිදු வாழ்க்கையை කරන්නේ. சரி செய்யும். ඒ තමයි නුඹගේ ජීවිතය அதுதான் உன்னுடைய අධිගත வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை ඒ கொண்டு තමයි வரும். නුඹේ ජීවිතය ආශිර්වාදය அதை දෙන්නේ. புறக்கணிச்சிட்டு ඒක එපා කරලා வேற காரியங்கள் செய்கிறீர்கள் වෙන என்றால் දේවල් කරනවා නම් நீங்க நல்ல பாக்கியவான்கள். නුඹ නෙවෙයි ආශිර්වාදය ලැබපු කෙනා. வசனத்தை වචනය கேட்கிறவர்கள் අසන්නාවෝ யாரா இருக்கிறாங்க? කවුද? சத்தமா சொல்லுங்க, யாரா இருக்கிறார்கள்? කවුද? பாக்கியவான்கள். භාග්‍යවන්තයෝ. ஆமென். ආමේන්. மூன்றாவதாக முக்கியமா ஒரு விஷயத்தை சொன்னார். තුන්වෙනි දේ උන්වහන්සේ ඉතාමත් වැදගත් දෙයක් කිව්වා. என்ன சொன்னாரு? මොනවද කිව්වේ? ஒன்று, இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். මේ අනාගත වචනේ කියවන්නා වූ අය ආශිර්වාද இரண்டாவதாக ලබනවා. දෙවෙනි දේ கேட்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். අසන්නා වූ අය ආශිර්වාද ලබපු අය. තුන්වෙනි දේ அதை ඒ දේ விட்டு விடுகிறவர்கள் பாக்கியவான்கள். අත්හරින අය ආශිර්වාද ලද්දෝය. ஆமென். ආමේන්. அப்படியா? ஆமென் சொல்றதும் இருக்கிறாங்க.
அல்லேலூயா. Hallelujah. அந்த வசனங்களை මේ වචන கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். පිළිපදින්න අයද ආශිර්වාද ලද්දෝය. ஆமென் சொல்லுங்க. ආමේන්. அல்லேலூயா. Hallelujah. யார் பாக்கியவான்களா? කවුද ආශිර්වාදය ලබාගත්තු අය? நல்லா வாசிக்கணும், ඒකට කියවන්න ඕනේ. கவனமா கேட்கணும், උමනාවෙන් අසන්න ඕනේ. அதை அப்படியே விட்டு விடக்கூடாது. ඒවා අත්හරින්න නැතුව என்ன செய்யணுமா? මොනවද කරන්න ඕනේ? கை கொள்ளணும், ඒවා පිළිපදින්න ඕනේ. அதன்படி வாழணும். ඒ ආකාරයෙන් ජීවත් වෙන්න ඕනේ. இப்ப யோசிச்சு பாருங்க, நான் அப்படி இருக்கிறேனா? දැන් කල්පනා කරලා බලන්න මම එහෙම ජීවත් ஏதோ වෙනවද කියලා. வாசிக்கிறேன், මම කියවනවා. ஏதோ கேட்கிற மாதிரி கேட்கிறேன், අසන්නව ලෙස අසනවා. ஆனா அதன்படி நாங்கள் வாழ்கிறோம். නමුත් ඒ ආකාරයෙන් මම ජීවත් ஆண்டவர் වෙනවද? சொன்ன மாதிரி நாங்க அதை கை கொள்ளுகிறோம். උන්වහන්සේ කිව්වා වූ ආකාරයෙන් පිළිපදිනවද? வாசிங்க யாக்கோபு புத்தகத்துல යාකෝබ් පොතේ 1வது அதிகாரத்துல පළවෙනි පරිච්ඡේදයේ 21வது 22வது வசனங்கள். 21 22 වෙනි පදවල. யாக்கோபு යාකෝබ් පොතේ 1வது அதிகாரத்துல පළවෙනි පරිච්ඡේදයේ 21வது 22வது வசனங்கள். 21 වෙනි 22 වෙනි පදවල. எபிரேயருக்கு அடுத்த புத்தகம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 21 22 வாசிங்க. ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தை ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதுமாய் இருக்கிற வசனத்தை நாட்டப்பட்டதும். ඔයගොල්ලන්ගේ ඉතල ඉටවනු ලැබපු எத்தனை பேருக்கு ஆண்டவருடைய வசனம் நாட்டப்பட்டிருக்கு? කී දෙනෙක්ගේ ජීවිතයේ ඒ ආකාරයෙන් උන්වහන්සේගේ වචනේ ඉටවන්න ලැබලා තිබෙනවද? உங்களை நாட்டி வச்சிருக்கிறீங்களா? හදවතේ ඉටවනු ලැබලා තිබෙනවද? நாட்டினாதான் பலன் கொடுக்கும். ඒක ඉටවලා තිබුණොත් තමයි ඵලයක් දෙන්නේ. அந்த வசனத்துக்கு என்ன செய்ய முடியுமா? ඒ වචනේට මොනවද කරන්න පුළුවන්? உங்கள் ஆத்துமாக்களை උඹලාගේ ආත්මය ரட்சிக்க வல்லமை உள்ளது. ගලවන්න පුළුවන් තිබෙනවා. உள்ளுக்குள்ள ட்ரீட்மெண்ட் பண்ண முடியது எது? ඒ අතුලාන්තයේ එක වෙනස්භාවයක් ඇති කරන්න පුළුවන් දේ මොනවාද? சரீரத்தை அல்ல, ශරීරේ නෙවේ. உள்ளுக்குள்ள. අතුලාන්තය தேவனுடைய வார்த்தை சரீரத்திலே சுகத்தை கொண்டு வரும். උන්වහන්සේගේ වචනේ ශරීරයෙන් සුවේ ගේනවා. கொண்டு வருமா இல்லையா? ගේනවද නැද්ද? ஆண்டவர் என்ன சொன்னாரு? උන්වහන්සේ මොනවද කිව්වේ? வசனத்தை அனுப்பி වචනේ යවලා உங்களை නුඹලාව குணமாக்குவேன். සුව කරනවා. ஹalleluya. හalleluya. வல்லமை இருக்குதா இல்லையா? ඒ බලය තිබෙනවද නැද්ද? மாத்திரமல்ல என்ன செய்யுமா? ඒ පමණක් නෙවේ. உங்கள் ஆத்துமாக்களை නුඹලාගේ ආත්මය ரட்சிக்க வல்லது. ගලවන්න බලයක් තිබෙනවා කියලා. எத்தனை பேர் சொன்னீங்க வசனம் எனக்குள்ள கிரியை செய்யும் அப்படி? කී දෙනෙක් කියනද වචනේ මා තුල ක්‍රියා කරනවා කියලා? போய் ආමේන්. வந்த நேரம் உருவாக்கி இருக்குதா வசனம்? බින්දිලා කැඩිලා ආපු අවස්ථාවේදී උන්වහන්සේගේ වචනේ සකසලා තිබෙනවද? கலங்கிற நேரத்துல ஆறுதல் படுத்தி இருக்குதா? කැළඹිච්ච අවස්ථාවල සනසලා තිබෙනවද? தடுமாறுற நேரத்துல சரியான வழியை காண்பிச்சிருக்குதா? මොනවාද කරන්නේ කියලා දන්නේ නැති අවස්ථාවල උන්වහන්සේ හරි මාර්ගය පෙන්නලා තිබෙනවද? விழுந்து போயிருப்போம் எங்களை காப்பாத்தி இருக்குதா? අපි වැටිලා ඇතින් අපි ආරක්ෂා කරලා තිබෙනවද? இந்த வசனத்துக்கு என்ன வல்லமை இருக்குது? එහෙනම් වචනේ තිබෙනව බලය කුමක්ද? ஆத்துமாவே எங்களுடைய உள்ளான பகுதியிலே கிரியை செய்ய அது வல்லமை உள்ளது. අපේ අතුලාන්ත පැත්තේ ආත්මය අපි තුල ක්‍රියා කරන්න උන්වහන්සේගේ වචනේ இப்படிப்பட்ட බලවත්. இந்த வசனத்தை මෙවැනි මේ වචනය எப்படி ஏற்றுக்கொள்ளுங்கள்? කොහොමද ඒක බාර ගන්න කියන්නේ? உங்களை பார்த்து சொல்லுங்க. ළඟින් ඉඳලා බලන්න වචනත උන්වහන්සේගේ වචනය உருன்னு இல்ல, තේසියෙන් නෙවේ, சாந்தமா ஏற்றுக்கொள்ளுங்க. සාන්තභාවයෙන්. சிலருக்கு சாதகமான வார்த்தை வந்தா சாந்தமா ஏற்றுக்கொள்ளுங்க. සමහර අයට ඒගොල්ලන්ට ඒක යාපත් ලෙස තිබෙනවා නම් ඒව බාර ගන්නවා. கொஞ்சம் ஆண்டோடைய வார்த்தை கடிஞ்சு கொண்டு பேசினா උන්වහන්සේගේ වචනේ අපිට අවවාද දෙනවා නම් எப்படி இருப்பாங்க? කොහොමද ඉන්නේ? உருன்னு இருப்பாங்க. තේසියෙන් ඉන්නවා. அது சாந்தமா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ඒක සාන්තභාවයෙන් බාර ගන්න. திருப்பி அவங்கள பாத்தீங்க, அவங்க உருன்னு இல்ல. ஹalleluya. හalleluya. ஹalleluya. හalleluya. வசனத்தை எப்படி ஏற்றுக்கொள்ளணுமா? වචනේ කොහොමද බාර ගන්න ඕනේ? கர்த்தருடைய வசனத்தை උන්වහන්සේගේ වචනය சாந்தமா ஏற்றுக்கொள்ளுங்க. සාන්තභාවයෙන් අපි ஆண்டவர் என்னோட පිළිගන්න ඕනේ. பேசுறாரு. උන්වහන්සේ මා සමග ஆண்டவர் எனக்கு எச்சரிக்கிறாரு. උන්වහන්සේ මට අවවාද ஆண்டவர் කරනවා. எனக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. උන්වහන්සේ මට උගන්වනවා. ஆண்டவர் எனக்கு ஆலோசனை சொல்றாரு. උන්වහන්සේ මට අනුශාසනාවල් දෙනවා. சாந்தமா ஏற்றுக்கொள்ளுங்க. සාන්තභාවයෙන් அடுத்த බාරගෙන வசனத்தை வாசிங்க. 22 அல்லாமல், அப்படி இல்லாம நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திரு வசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி கேட்கிறவங்களா மட்டுமில்ல
අසන්නව ලෙස පමණක් නෙවේ. என்ன செய்யணுமா? ඒවා මොනවද කරන්න ඕනේ? அதன்படி ඒ ආකාරයෙන් அதன்படி செய்யலனா ඒ ආකාරයෙන් පිළිපදින්නේ නැත්නම් என்ன செய்யறோமா? අපි මොනවද කරන්නේ? நம்ம போய் யாரையும் ஏமாத்தல. අපි කාවවත් රවටන්නේ யாரை ஏமாத்துறாங்களா? කාවද රවටන්නේ? நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருக்கிறோம். අපිම අපිව රවටා ගන්නවා. வசனத்தை கேக்குறேன். වචනේ අසනවා. வசனத்துக்குடைய வாழ்க்கை இல்ல. ඒ වචනේ ආකාරයෙන් ஆண்டவர் பேசுறாரு. මාංශ කතා කරනවා. நான் கீழ்ப்படியல்ல. මම කීකරු அந்த වෙන්නේ. வார்த்தைக்கு நான் முரணாய் போய் கொண்டிருக்கிறேன் என்றால் ඒ වචනේ මම පිටුපාගෙන මම ඇසිරෙනවා නම් நானே என்ன செய்யறேனா? මමම මට මොනවද කරන්නේ? என்னை ஏமாத்துறேன். මම வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. වචනේ එහෙම තමයි அல்லாமலும் உங்களை එහෙම வஞ்சியாத படிக்கு ඔබලා වංචා නොකරන පිණිස வசனத்தை கேட்டு அதன்படி நாங்க செய்யலனா වචනේ අසලා ඒ ආකාරයෙන් අපි පිළිපදින්නේ නැත්නම් நாங்க என்ன செய்யறோமா? අපි මොනවද කරන්නේ? எங்களை நாங்க வஞ்சித்துக் கொண்டிருக்கிறோம். අපිම අපිව රවටා ගන්නවා. அப்ப அதனால நம்ம என்ன செய்யணுமா? ඒ නිසා අපි මොනවද வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல වචනේ අසනාව ලෙස පමණක් නෙවේ. அதன்படி ඒ ආකාරයේ செய்கிறவர்களாய் இருங்க. අපි ක්‍රියා කරන්න ඕනේ. யாரு பாக்கியவான்? කවුද භාග්‍යවන්තයෝ? என்ன 3 விஷயம் சொன்னாரு? මොනවද කාරණා තුනක් කිව්වේ? கடைசி யோவான் புத்தகத்திலே ஆண்டவர் யோவானுக்கு வெளிப்படுத்தல் புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? එලිතරව පොතේ උන්වහන්සේ කිව්ව දේවල් මොනවාද? தேவ பிள்ளைகளுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? උන්වහන්සේගේ දරුවන්ට මොනවද இந்த தீர்க்க කිව්වේ? தரிசன வசனங்களை මේ අනාගත වචනය நல்லா வாசிங்க. හොඳට කියවන්න. கவனமா கேளுங்க. තාමත් උමනාව යොමු කරන්න. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ ஓடி வாங்க. අවස්ථාව ලැබෙන எப்பெல்லாம் සෑම வசனத்தை විටම கேட்க ஆண்டவர் வாய்ப்பை கொடுக்கிறார், ஓடி வந்து கேளுங்க. උන්වහන්සේගේ වචනය අසන්න අවස්ථාව ලැබෙන සෑම විටම අසන්න. அதன் பிறகு ඒකට පස්සේ என்ன செய்யுங்களா? මොනවද කරන්න அந்த කියන්නේ? வசனத்தை கை கொள்ளுங்க. ඒ වචනේ පිළිපදින්න.